adjustable for access camera. No idea, man. That's not it. This was just after I confirmed that, I just had my laptop. Sir, video. சார் கொஞ்சம் உள்ள போயிடுப்பா. ஒரே செகண்ட் முடிச்சிடு. ரைட் சார். ஓகேம்மா, தேங்க்யூ. உள்ள போய் முடியுங்களா? இல்லை, அது வேணாம் சார், பரவாயில்ல. அந்த கொஸ்டின் உள்ள இருக்கணுமா? இல்லை இல்லை, வேணாம் வேணாம், சும்மா ஒரு ஐடியாக்காக தான் சார். சாரி. இந்த பார்த்தீங்க இல்லையா? ஆமாம், அதே மாதிரி இது வந்து ஃபேஸ் வந்து இந்த ஃபேஸிங்கில் வரும். சரி, ஓகே. சேம் அதே தான். சரி, இது சார், இந்த இது சார், இது சார், இது ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் அப்படின்ற மாதிரி 2 போர்ஷனு. ஓகே. இது வந்து ஒரு 10 years old பில்டிங் இது. ஓகே ஓகே.